நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. என் கையில் இருக்கிறதுல இது வந்து ஒரு குருவி கூடுங்க. பனைமரம் இருக்குல்ல, அது கீழே இருந்து எடுத்து பனைமரத்தில் கட்டப்பட்டு இருந்தது. கீழே விழுந்துச்சு, நானே போய் பிடுங்கல. இந்த குருவி கூட பாருங்கள், இயற்கையினுடைய ஒரு மிகப்பெரிய அழகுன்னு சொல்லலாம். மரத்தில் வந்து இந்த மாதிரி இருக்குங்க குருவி கூடு. உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது, நல்ல ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, இதுக்குள்ளே தான் போய் குருவிகள் உட்காந்துட்டு இருக்கும். மழை காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி அதுக்கு நிழல் கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கட்டப்பட்ட குருவிகளால் செய்யப்பட்ட இந்த வீடு தான். இந்த ஒரு நாரை தான் இதை எடுத்துகிட்டு போய் கட்டியிருக்கோம். நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தெரியுது என் கையில், இது வந்து பார்த்திங்கன்னா நூல் கிடையாது, புல்லிலிருந்து வர நார்கள். இது இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நார்களை சேர்த்து தான் இந்த குருவிகள் வந்து இந்த வீடை கட்டி உள்ளாங்க. நம்ம ஒரு சின்ன விஷயத்தை செய்கிறோம், எடுத்தோடனே தோத்துட்டோம், இல்லை எடுத்தோடனே தோல்வி வந்துச்சுன்னா அந்த விஷயத்தை கைவிட்டுறோம் கரெக்டாக. ஆனால் இந்த குருவிகள் இந்த வீடை கட்டுவதற்கு எவ்வளவு சவால்கள் எதிர்கொண்டு இருக்கும். காற்று, மழை, இது எல்லாமே தாண்டி தான் இந்த வீடை கட்டியிருக்கு. இயற்கையினுடைய மிகப்பெரிய அழகு குருவி கூடுகள். அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க பாடும் விடாமுயற்சிகள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறும்.